வணக்கம். Truehope சேனல் மூலம் சிவில் இன்ஜினியரிங் தகவலை பகிர்வது டாக்டர் கமல். இன்றைக்கி பார்க்க போகிறது குஜராத் மெட்ரோ ரயில் கார்பரேஷன் GMRC லிமிட்டடில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிவில் மட்டும் இல்லாமல் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ரெக்ரூட்மெண்ட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் என்ன டீட்டெயில்ஸ் நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது உங்களுடைய கேரியர் சேஞ்ச் யூஸ்ஃபுல்லாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூகுளில் GMRC அப்படின்னு போட்டாலும் சரி, இல்லை குஜராத் மெட்ரோ ரயில் கார்பரேஷன் அப்படின்னு போட்டாலும் சரி, அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் வரும், குஜராத் மெட்ரோ ரயில் கார்பரேஷன்னு. ஸோ இதுதான் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே கேரியர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், அப்படி இல்லைனாலும் கீழே வந்து கேரியர்ஸ்ன்றது இருக்கும். ஸோ நீங்கள் எது வேணாலும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த கேரியர்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அவங்க ரீசெண்டாக கேட்டிருக்க கால் ஃபார், இதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்க கால் ஃபார் ரெக்ரூட்மெண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ராடுலண்ட் நோட்டீஸ் வரும், இதை படிச்சிங்க அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கிறது தான் மெயின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ஃபார் வேரியஸ் போஸ்ட், ப்ராஜெக்ட் விங் அண்ட் O&M. இது ரெண்டுத்துக்கு தான் கேட்டிருக்காங்க, இந்த ரெண்டு இடத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் தான் வந்து இன்விடேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிவில் பொசிஷன் சொல்லியிருக்காங்க, அடுத்தது வந்து சிஸ்டம் பொசிஷன், அப்புறம் O&M. அந்த 3 பொசிஷனுக்கான நிறையா ரெக்ரூட்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணால் அந்த அப்ளை ஆன்லைன் அப்படின்றப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போஸ்ட் போவோம். இதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ இங்கே கிளிக் ஹியர்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், இதுதான் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன், நான் ஃபஸ்ட்டு அதை டிஸ்கஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன், குஜராத் மெட்ரோ ரயில் கார்பரேஷன் GMRC லிமிடெட். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் டைப் ஆஃப் ஜாப் தான். ஸோ இது மேஜராக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் ஸ்டேட்டில் உள்ள அகமதாபாத்து, சூரத்து, இந்த மாதிரி ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3, சூரத் ஃபேஸ் 1க்கும் அகமதாபாத் மெட்ரோ ரயில் ஃபேஸ் 1, ஃபேஸ் 2க்கும் ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து கான்ட்ராக்ட்டு ஃபஸ்ட்டு 3 வருஷம், அதுக்கப்புறம் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆகும். இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் இல்லைனா டெபுடேஷன் பேசிஸ், ரெண்டுத்தில் எப்படி வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் விங்கில் பார்த்திங்கன்னா சிவில் பொசிஷன், அதாவது சிவில் இன்ஜினியரிங்க்கு மட்டும் உள்ள பொசிஷன். இதில் வந்து சீனியர் டெப்டி ஜெனரல் மேனேஜர் சிவில் ஆன் கான்ட்ராக்ட் பேசிஸ், டெபுடேஷன் பேசிஸ். உங்களுக்கு ஸ்கேல் பே பார்த்தீங்கன்னா 80,000லேருந்து 2,20,000 வரைக்கும் மூவ் ஆகும். மொத்த வேகன்சி வந்து 4 வேகன்சி இருக்குன்ட்ருக்காங்க. BE BTech சிவில் இன்ஜினியரிங் கிராஜுவேட் வந்து ரெகனைஸ் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். ஒரு 15 வருஷம் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ப்ரைவேட் செக்டாரில் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லைனா கவர்மெண்ட் செக்டார்னால் ஒரு 13 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது உங்களுடைய பே வந்து 70,000லேருந்து 2 லட்சம், இல்லைனா ஹையர் பே ஸ்கேல், இல்லைனா ஈக்குவலன் CDA பே இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வயடக்ட், பிரிட்ஜு, மல்டி ஸ்டோரி பில்டிங், ஒர்க் ஷாப், ஷெட்ஸ், இதில் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் 15 வருஷம் உங்களுக்கு வந்து ப்ரைவேட் செக்டரில் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறமேரி என்ன ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா மெட்ரோ ரயில் வயடக்ட் கன்ஸ்ட்ரக்ஷனு, எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர்வைசிங் செக்மெண்ட், காஸ்டிங் யார்டு, இந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதிகபட்ச வயசு வந்து 48 வயசு, அதாவது டேட் வந்து ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 48 வயசு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது டெப்டி ஜெனரல் மேனேஜர் சிவில் ஆன் டெபுடேஷன், இது 70,000லேருந்து 2 லட்சம், மொத்தம் 4 வேகன்சி. இதுவுமே BE BTech சிவில் இன்ஜினியரிங் படிச்சுக்கணும், ரெகனைஸ் யூனிவர்சிட்டியில். ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் வந்து கவர்மெண்ட் செக்டார் PSCயில் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு 8 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்குன்ட்ருக்காங்க. உங்களுடைய கடைசி பே என்னன்னு பார்த்தீங்கன்னா 60,000லேருந்து 1,80,000 இல்லைனா ஹையர் பே ஸ்கேல் இருக்கணும். அதிகபட்ச வயசு 45 வயசுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வயடக்ட், பிரிட்ஜு, மல்டி ஸ்டோரி பில்டிங், ஒர்க் ஷாப்பில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது மேனேஜர் சிவில் ஆன் கான்ட்ராக்ட் பேசிஸ், இது 60,000லேருந்து 1,80,000 உங்களுக்கு சேலரி. மொத்தம் இதில் 17 போஸ்ட் இருக்குது. இதுவும் BE BTech சிவில் இன்ஜினியரிங் ரெகனைஸ் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். அதேமாதிரி உங்களுடைய மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ப்ரைவேட் செக்டாரில் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் 9 வருஷம் இருக்கணும். கவர்மெண்ட் PSUனா 7 வருஷம் இருந்தால் ஓகே. பே ஸ்கேல் வந்து நீங்கள் கடைசியாக 50,000லேருந்து 1,60,000 பே ஸ்கேல், இல்லைனா வந்து ஹையர் பே ஸ்கேல், அது ஈக்குவலன் பே இருக்கணும். உங்களுடைய ஏஜ் வந்து அதிகபட்சம் 40 வயசு. இதுவுமே வந்து அதே வயடக்ட், கன்ஸ்ட்ரக்ஷன், காஸ்டிங் யார்டு இதுதான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Asst.Manager சிவில் ஆன் கான்ட்ராக்ட் பேசிஸ், இது வந்து Asst.Manager சிவில் ஆன் கான்ட்ராக்ட் பேசிஸ். இது வந்து 50,000லேருந்து 1,60,000 சம்பளம். இது மொத்தம் 6 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுவுமே BE BTech ரெகனைஸ் யூனிவர்சிட்டி. இதில் வந்து ப்ரைவேட் செக்டரில் 5 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா POC மெட்ரோ கார்பரேஷன் இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம், இன்க்ளூடிங் POC மெட்ரோ கார்பரேஷனில் வந்து MTech முடிச்சிருந்தீங்கன்னா 4 வருஷம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 இயர் பே ஸ்கேல் வந்து உங்களுக்கு 35,000லேருந்து 1,10,000 நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும்.
2 இயர்ஸ் பே ஸ்கேல் வந்து 30,000 1,20,000 நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயசு 32 வயசு. அதே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோரி பில்டிங், ஒர்க் ஷாப், ஷெட்டு, வைடட் பிரிட்ஜஸில் இருந்தால் ஓகேன்ற மாதிரி. ஸோ இந்த மொதல் 2 போஸ்ட் இருக்கு இல்லையா, ஜென்ரல் சீனியர் டெப்டி மேனேஜர் அப்புறம் டெப்டி மேனேஜர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 2 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் அந்த மாதிரி இதுனா டெப்டேஷன் பேசிஸில் வந்தீங்கன்னா ஏஜ் வந்து 60 இயர்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது 60 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் கேண்டிடேட் வந்து ஒர்க்கிங் இன் இந்தியன் ரயில்வேஸ், மெட்ரோ ரயில்வே ஆர்கனைசேஷன், ரயில்வே பியூசியில் ஒர்க் பண்ணணும். குஜராத் ஸ்டேட்டில் ஒரு 3 வருஷம் அதாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் வந்து குஜராத் ஸ்டேட் ஃபார் அட்லீஸ்ட் 3 இயர்ஸ் அப்புறம் நாங்கள் கன்சர்வெண்ட் வித் குஜராத் லாங்குவேஜ்னா ஓகே அப்படின்ற மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சிவில் பொசிஷனுக்கானது. அதாவது குஜராத் லாங்குவேஜ் தெரிஞ்சு ஒரு 3 வருஷம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்லைனா அது ப்ரிஃபரன்ஸ் தான் கொடுப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எல்லாரும் ஆல் ஓவர் இந்தியா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு அந்த மீதி உள்ளதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இருந்ததுன்னா. நெக்ஸ்ட் வந்து சிஸ்டம் பொசிஷன். இது முழுக்க எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், பவர் எலக்ட்ரானிக்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அதே மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இது. அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு சில போஸ்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் எல்லாமே ஒன்று தான். ஒன்லி இந்த இன்ஜினியரிங் டிசிப்ளின் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரானிக்ஸ், பவர், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இது சிஸ்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் பேஸ்டு உள்ள டிசிப்ளின் எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே அதே மாதிரி சில கண்டிஷன்ஸ் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் முன்னாடி என்ன பார்த்தோமோ அதே மாதிரியான ப்ரிஃபரன்ஸ் தான். இதில் எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக இதை வந்து அவங்களுக்கு நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல போஸ்ட்டு, நிறைய வேகன்சிஸ் இருக்குது. அதனால் இது நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் அந்த கண்டிஷன்ஸ் வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன கண்டிஷன்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 1 to 9க்கு என்ன, 1 to 21க்கு என்ன, அந்த மாதிரியான இது கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குஜராத் லாங்குவேஜ்னால் நாங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது O&M ரிங்கு. இதுவும் முழுக்க பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அப்புறம் கம்யூனிகேஷன்ஸ், அப்புறம் அப்ளைடு எலக்ட்ரானிக்ஸ், இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரானிக்ஸ், பவர் எலக்ட்ரானிக்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அந்த மாதிரி படித்தவங்களுக்கு தான் இது ஜென்ரல் மேனேஜர், சீனியர் டெப்டி ஜென்ரல் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டர்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஜென்ரல் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஜாப் முழுக்க கான்ட்ராக்ட் ஜாப் தான். அது மாதிரி நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து இண்டிகேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து வேரி ஆகலாம், அசஸ்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல வேரி ஆகலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பளம் மேலே சொன்னது தவிர அதர் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி பாலிசி தந்தாலும் கொடுப்போம். அதே மாதிரி எலிஜிபிள் அஃபிஷியல் ஸ்டாஃப் ஒர்க்கிங் GMRC அவங்க கம்ப்ளீட் மினிமம் 1 இயர் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் த்ரூ ப்ராப்பர் சேனல் மூலமானு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேண்டிடேட் செலெக்ஷன் ஆனவங்களாம் அகமதாபாத், காந்திநகர், சூரட் இங்கே நடக்கிற GMRC ப்ராஜெக்டில் தான் வந்து போடுவோம். அதே மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் HRA வந்து எந்த ஏரியாவில் நீங்கள் தங்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் கொடுப்போன்ருக்காங்க. ரிசர்வேஷன் ரூல்ஸ் வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் ஆஃப் குஜராத்தோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் நாங்கள் ரிசர்வேஷன் வந்து அலாட் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரேங்க் ஹோல்டர் வந்து கன்சிடர் பண்ணுவோம் சூட்டபிள் பொசிஷன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த காம்பன்சேஷன் பேக்கேஜ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்படன்ட் அத்தாரிட்டி கொடுப்போன்ருக்காங்க. அதே மாதிரி கேண்டிடேட் வந்து ஒரு போஸ்ட்டுக்கு மேலே அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணால் ஒரு போஸ்ட் தான். அதே மாதிரி செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து மெடிக்கல் கவரேஜ் உண்டு, பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவரேஜ் உண்டு ஆஸ் பர் கவர்மெண்ட் நாம்ஸ் இருக்காங்க. அப்புறம் கான்ட்ராக்டோட அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா முதல்ல 3 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு 5 இயர்ஸ், அதாவது அதுக்கப்புறம் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கான்ட்ராக்ட் வந்து டெர்மினேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Asst.Manager கிரேடு அப் டு Asst.Manager கிரேடு இருக்கவங்க வந்து 30 நாள் நீங்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். அதே மாதிரி மேனேஜர் அண்ட் அபவ் கிரேட் இருக்காங்களே அவங்க 90 டேஸ் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அந்த ரெனுமரேஷன், கான்ட்ராக்சுவல் ரெனுமரேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சர்க்கம்டன்ஸோ வாரண்ட்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. யாராவது இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்பியர் ஆகிருந்தீங்க, இந்த மாதிரி அப்ளிகேஷன் போட்டு அப்பியர் ஆகிருந்தீங்க, நீங்கள் செலக்ட் ஆகலைன்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன், மினிமம் ரெக்யர்மெண்ட்ஸ் கண்டிப்பாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், இல்லைனா அப்ளை பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் அவசியம் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேன் வாஷிங் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். என்னைக்குள்ளனா ஆன் ஆர் பிஃபோர் 11th February 2022 அடுத்த மாதம் 11ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது கில்ட் இல்லை, சரியா இல்லை, நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டு வந்து ஃபால்ஸாக ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கீங்க அப்படி இருந்தால் உங்களை ரிஜெக்ஷன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா 3 ஒர்க்கிங் டேஸ், அதாவது உங்களை ஒருவேளை நாங்கள் செலக்ட் பண்ணி இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா 3 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே நீங்கள் ரிப்போர்ட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அடுத்த உள்ள கேண்டிடேட்டுக்கு நாங்கள் அந்த ஜாபை கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா, ஒர்க் பண்ண நீங்கள் அப்ளிகேஷன் போடுறப்பயே உங்கள் CTC பிரேக்கப், உங்களுடைய ஃபார்ம் 16 கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் 16 இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பொசிஷன் நாங்கள் வந்து
இன்டர்வியூ கூப்பிட மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இது எல்லா ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். நான் சப்மிஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் ரெஸ்யூம்ஸ் எல்லாமே வந்து ரிஜெக்ட் ஆயிரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் டைமில் உங்களோட ஜேர்னி ஏதாவது அதில் டேமேஜ் இன்ஜுரி ஏதாவது லாஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்புலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஃபிட்னஸ் அதர்வைஸ் கேண்டிடேட் செலக்டட் இது எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைம் டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து நாங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு டைம் அண்ட் டேட் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு கால் லெட்டரை வந்து நாங்கள் இஷ்யூ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் யார் கொடுத்துருக்காங்கன்னா சீனியர் டெப்டி ஜெனரல் மேனேஜர் HR அதுலேருந்து ஹியூமன் ரிசோர்ஸ்லேருந்து கொடுத்துருக்காரு, குஜராத் மெட்ரோ ரயில் கார்பரேஷன்லேருந்து. இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த அப்ளை ஆன்லைன் போஸ்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அப்ளை ஆன்லைன் போஸ்ட்டோடைய ஃபைல் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் ஃபுல் நேம், டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏஜ் வந்துடும். அப்புறம் என்ன கேட்டகரி, நீங்கள் எந்த கம்யூனிட்டின்ற மாதிரி போட்டுங்க. அப்புறம் எங்கள் இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மொபைல் நம்பர், ஹோம் டவுன், நேட்டிவ் பிளேஸு, குஜராத் இதை படிக்க பேச தெரியுமா இல்லை இங்கிலீஷா என்னன்றதை டிக் பண்ணிவிட்டு மதர் டங்க்கு வந்து நீங்கள் என்ன உங்களுது, அப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க இதில் வந்து நீங்கள் பார்த்துக்க வேண்டியதான் சிவில் சம்மந்தமாக என்ன இருக்குது இதுன்றது அந்த போஸ்ட் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்த்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் இது எல்லாத்தையும் போட்டு உங்களோட கரண்ட் அட்ரஸ், பர்மனெண்ட் அட்ரஸ், உங்களோட டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணினீங்க அப்படின்னா ஃபில் பண்ணி அப்ளை நவுன் கொடுத்தீங்கன்னா உங்களோட ரெஸ்யூம் போயிடும். இன்கேஸ் அவங்க உங்கள் நேமை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா உங்களை வந்து இன்டர்வியூக்கு சொல்லுவாங்க, டெஸ்ட் அண்ட் இன்டர்வியூக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் அதை அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வீடியோ பார்த்து இது மூலமாக அப்ளை பண்ணி இந்த ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறையா வேகன்சி இருக்குது, நல்ல பே ஸ்கில் இருக்குது. இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு ட்ரூஹோப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்யூ.